Now we are going to see about a skin. Skin is the outermost covering of the body. You know that in our body it is covered with a skin. It stretches all over the body in the form of a layer. Yes, Tama. So it is having in a many layers. It's having that in a epidermis, dermis, hypodermis. Likewise, many layers it is occur. It accounts for 50% of the adult human body weight. Okay, our body weight la 50% our skin da irukku. Skin na mattu remove panni vechana 50% it's covered that in a body weight. There are many structures and glands derived from the skin. Okay, so derived means skin la na nariya organs glands la vandu form pannudhu appdi solranga. It eliminates the metabolic waste through the perception. Okay, the human body functions normally at a temperature of about 37 degree Celsius. When it gets hot, sweat glands start secreting sweat, which contain a water with a small amount and other chemicals like ammonia, urea, lactic acid and salt, mainly sodium chloride. Okay, so this is eliminated from the inner body. The sweat passes through that in a pores. Pores means holes. Okay, sweat passes into the sweat na theriyum verva in the skin and gets evaporated. Okay, so idu vandu evaporate aagum. Okay ma, next we are going to see about that in a kidney. Kidneys are bean shaped organ. Okay, so red is brown in color. What's the color? It is red is brown in color. The kidney slice, so you see that it is a kidney. Okay, this is the kidney. It is பார்க்குறதுக்கு ஒரு பீன்ஸ் விதை மாதிரி இருக்கு இல்லையா, சீட் மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ தட்ஸ் இட் இஸ் வாட் இட் இஸ் பீன் ஷேப்ட் ஆர்கன். ரெட் இஸ் ப்ரௌன் இன் கலர். த கிட்னி ஸ்லைஸ் ஆன் எய்த சைட் ஆஃப் த வெட்டிபிரல் காலம். வெட்டிபிரல் காலம்னா பேக் போன். நம்மளோட பேக் போனில் ரெண்டு சைடும் இந்த அப்டாமினல் கேவிட்டி. அப்டாமினல் கேவிட்டி மீன்ஸ் செஸ்ட்டு அப்டாமன் நம்ம பாடியை ரெண்டாக டிவைட் பண்ணுவோம். செஸ்ட்டுங்கிறது அப்பர் பார்ட்டு, லங்ஸ் ஹார்ட் எல்லாமே அதில் ப்ரெசண்டாக இருக்கும். கீழே உள்ள ஸ்டொமக்கு ரிமைனிங் ஆர்கன்ஸ் இது எல்லாமே நம்ம என்ன நேம் எந்த பிளேஸ் நேம் பண்ணுவோம், எந்த பிளேஸில் ப்ரெசண்டாக இருக்குன்னா அப்டாமன். ஓகே, அப்டாமன் இஸ் எ கேவிட்டி. கேவிட்டின்னா எம்டி பிளேஸ். ஸோ இந்த பிளேஸ்க்குள்ளே இந்த ஆர்கன் ஃபுல்லாக அரேஞ்ச் ஆகிருக்கு. ஸ்டொமக்கு, கிட்னி லைக் வைஸ். ஓகே, அட்டாச் டு தட் இன்னும் டார்சல் பாடி வால். ஓகே, டார்சல் பாடி வால்னா பேக் சைடு. டார்சல் மீன்ஸ் பேக் சைடு, அதோட பாடி வாலோட அட்டாச் ஆகிருக்கு. ஓகே, இதோட லொக்கேஷன் கரெக்டான லொக்கேஷன் பார்க்கணும்னா ஒன்றும் இல்லை, உன்னோட ஹேண்டை வந்து ஹிப்பில் வச்சு இப்படி இந்த பொசிஷனில் நீ ஹிப்பில் வச்சேனா இந்த தம்ப் வந்து எங்கே எந்த பிளேஸை டச் பண்ணுதோ தட் இஸ் ஒன்லி லொக்கேஷன் ஆஃப் தட் இன. நீ ஹிப்பில் வச்சு பாரு, இந்த ஹேண்டை வந்து ஹிப்பில் வச்சேன்னா இந்த தம்ப் வந்து எந்த பிளேஸில் லொக்கேட் ஆகுதோ அந்த பிளேஸில் தான் கிட்னி வந்து அரேஞ்ச் ஆகிருக்கு. ஓகேயாமா, ஸோ டார்சல் பாடி வாலோட இது டச் ஆகிருக்கும். த ரைட் கிட்னி இஸ் பிளேஸ்டு லோயர் தென் த லெஃப்ட் கிட்னி. ஓகே, ஸோ இதில் பார்க்குறப்ப உனக்கு தெரியும் ரைட்ஸ் கிட்னி ஸ்லைட்டாக வந்து டிக்ரீஸ் ஆகும் கீழேயும், லெஃப்ட் சைடு உள்ளது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் கொடுத்துருப்பாங்க. வை இட் இஸ்னா பிகாஸ் லிவர் ஒன் சைட் இட் இஸ் ஹேவிங் ஹியர். ஓகே, லிவர் இஸ் த லார்ஜஸ்ட் ஆர்கன் யூ ஆர் ஸ்டடி தட் இன் எஸ்கிரிட்டரி சிஸ்டம் ஆன்வர்ட்ஸ்னோ. ஸோ லிவர் இட் இஸ் ப்ரெசன்ட் இன் அ ரைட் சைட். ஸோ ரைட் சைட் கிட்னி இட் இஸ் ப்ரெசன்ட் ஆஸ் இன் அ ஸ்லைட்லி லோயர். தட்ஸ் ஒன்லி இட் இஸ் எக்ஸ்பிளைன்ட் அண்ட் take place in the much space of the right side. Each kidney is 11 cm long and 5 cm wide and 3 cm thick. The kidney is covered by a layer of fibrous connective tissue, the renal capsule and adipose capsule and fibrous membrane. Okay, so kidney, what are the layers it is covered? Layers it is covered means fibrous connective tissue, renal capsule and adipose capsule and fibrous membrane. Likewise, four layers it is made up of. Okay, so internally
Internally, kidney consists of a outer dark region, the cortex, and inner light region, medulla. Both of these regions contain uriniferous tubules or nephron. So, where it is present? Look at in your next page. Look at in your next page. You see that this is a bean shaped organ, yes, Dama? So outer it is having as in a dark in color, inner it is having as in a light in color. You see that outer is a dark in color, inner is a pale in color. So outer we called as in a cortex. So other than the renal cortex abdi name panuvo. Inner side and the ulla name we mention as in a medulla. Cortex, medulla, cortex, medulla. So it's a common term for in an organ. Okay, வெளியில உள்ளதை கார்டெக்ஸ் நேம் பண்ணுவோம், இன்ன உள்ளதை மெடுலான்னு நேம் பண்ணுவோம். ஓகேமா? ஸோ தட் இஸ் அ மெடுலா கன்சிஸ்ட் ஆஃப் அ மல்டி டியூப்லா. ஸோ அண்ட் ஆல்சோ மெடுலா இட் இஸ் ஹேவிங் ஆசன இன் திஸ் இன் அ பிளேஸ் இட் இஸ் ஹேவிங் ஆசன மெனி யூரினிஃபரஸ் டியூபிள்ஸ். யூரினிஃபரஸ் டியூபிள்ஸ் மீன்ஸ் திஸ் இஸ் அ யூரினிஃபரஸ் டியூபிள். இட் இஸ் ப்ரெசன்ட் இன் அ வெரி மைனூட் இன் அ சைஸ் அண்ட் ப்ரெசன்ட் இன் தட் இன் அ கிட்னி. ஓகே, கிட்னியில் மெடுலா ரீஜனில் இது அக்கறாக இருக்கும். நான் ஃபாலோ தட் இன் அ கிட்னி ஸ்ட்ரக்சர். ஓகே, conical masses called the medullary pyramid. Okay, you see that in a pyramid conical shape, that is we called as in a medullary pyramid. And renal pyramid whose bases are adjusted to that in a cortex. On the other, in the pyramid order, ஒரு ஹாஃப் மேலேயும் ஒரு ஹாஃப் கீழே இருக்கும். ஸோ அதான் நேம் பண்ணியிருக்காங்க தட் இஸ் ரீனல் பிரமிட் அண்ட் மெடுலரி பிரமிட் லைக் வைஸ். ஓகே, மெடுலரி பிரமிட் ஆர் ரீனல் பிரமிட் இட் இஸ் ஆன் த அதர் ஆன் த இன்னர் கான்கேவ் சைட் ஆஃப் ஈச் கிட்னி அண்ட் நோச் கால்ட் ஹைலம் இஸ் ப்ரெசன்ட் த்ரூ விச் பிளட் வெசல்ஸ் அண்ட் நோ என்டர் இன் இட் அண்ட் யூரின் லீவ்ஸ் த்ரூ தட் இன் யூரிட்டர். யூ சீ ஹியர் திஸ் இஸ் அ பீன் ஷேப்போட நோச். ஓகே, ஸோ இன் திஸ் இன் அ நோச் வாட் ஆர் த பிளேஸ் இட் இஸ் தேர் பிளட் வெசல்ஸ் சென்டர். பிளட் வெசல்ஸ்னால் ப்ளூ கலர்லாம் உள்ளது வெயின். ஓகேயா, வெயின் அண்ட் தென் ரெட் கலராக உள்ளது ரெண்டுமே பிளட் வெசல், அதாவது ரத்த குழாயின்னு சொல்லுவோம் இல்லையா. பிளட் வெசல்ஸ் ஒன் வந்து பியூர் ஆக்சிஜன் கேரி பண்ணிட்டு வரும், அனதர் ஒன் கார்பன் டை ஆக்சைட் கேரி பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிட்டு போகும். ஓகேயா, ஸோ லங்ஸு கொண்டு போகும் ஃபார் பியூரிஃபிகேஷனுக்காண்டி. ஓகேம்மா, ஸோ பிளட் வெசல்ஸ் இட் இஸ் என்டர். ஓகே, அண்ட் ஆல்சோ யூரிட்டர் இட் இஸ் என்டர். ஸோ எந்த பிளேஸில் இது லொக்கேட் ஆகிருக்குன்னா அந்த பிளேஸை நம்ம என்ன நேம் பண்ணுறோம், இட்ஸ் அ ஹைலம். ஓகே, இட் இஸ் அ ஹைலம். இட் இஸ் வாட் இட் இஸ் ஹைலம். ஓகே, அண்ட் ப்ரெசன்ட் த்ரூ தட் இன் அ பிளட் வெசல்ஸ் அண்ட் நோஸ் என்டர் இன் அண்ட் யூரின் லீவ்ஸ் த்ரூ தட் இன் அ யூரிட்டர். ஸோ யூரிட்டர் மூலமாக இங்கே கலெக்ட் ஆகிற யூரின் பிளட் வெசல்ஸ் உள்ளே கொண்டு வந்து என்ன பண்ணும், பிளட்டை ஸ்பிளிட்டட் ஆகும். வேஸ்ட் நைட்ரோஜனிசிஸ் வேஸ்ட்டை யூரியாவை யூரினாக கன்வெர்ட் பண்ணி வாட்டரோடு மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுன்னா யூரினாவும் இட் இஸ் கலெக்டட் த்ரூ தட் இன் அ கலெக்டட் த்ரூ தட் இன் அ யூரிட்டர். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் அ யூரிட்டர். யூரிட்டர் அண்ட் தின் மஸ்குலர் டியூபிள் எமர்ஜிங் அவுட் ஃப்ரம் த சின்ன ஹைலம். ஸோ டியூப் மாதிரி ப்ரெசண்ட்டாக இருக்கும். இட் இஸ் ஆல்சோ மேட் அப் ஆஃப் மசில் ஒன்லி. யூரின் என்டர்ஸ் த யூரிட்டர் ஃப்ரம் த ரீனல் பெல்விஸ் அண்ட் இட்ஸ் கண்டக்டட் அலாங் த சின்ன யூரிட்டர் பை பெரிஸ்டாலிக் ப்ராசஸ் அண்ட் இட்ஸ் இன் அ வேவ்ஸ். பெரிஸ்டாலிக் ப்ராசஸ்னால் ஒரு வேவ் மாதிரி ப்ராசஸ். ஓகே, ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடுச்சுன்னா என்ன பண்ணோம், அப்படியே பை ஸ்டெப்பாக வேவ் மாதிரி உள்ளற வந்து அனுப்பும். த யூரிட்டர் கேரி த யூரின் ஃப்ரம் தட் இன் அ கிட்னி டு தட் இன் அ யூரினரி பிளாடர். சி தட் யூரிட்டர் வாட் இஸ் அ ஃபங்க்ஷன் டூரிங் கலெக்ட் த யூரின் ஃப்ரம் தட் இன் அ கிட்னி அண்ட் சென்ட் இன் டு தட் இன் அ யூரினரி பிளாடர். யூரினரி பிளாடர் இஸ் அ பேக். ஓகே, சாக் லைக் ஸ்ட்ரக்சர், சாக்னா பேக் லைக் ஸ்ட்ரக்சர் விச் லைஸ் இன் தட் இன் அ பெல்விக் கேவிட்டி ஆஃப் த அப்டோமன். இட் ஸ்டோர்ஸ் யூரின் temporarily. You see here, this is the urinary bladder. It stores urine as in a temporary manner. Okay, after urethra, it's a opening in outside. It's a opening in outside. Okay,
After filled it in a bag of a urinary bladder, it's eliminated through the retina outside. Urethra is a membranous tube which conducts the urine to the retina exterior. The urethral sphincter keep the urethra closed and open. Sphincter na already na sonno. It's a what it is? Muscles. It is able to open and close only at that in a meduration. Meduration na that is a sensation of the urine eliminate. Okay, urine varudha appdi nama solrom illaya. So and the condition and the sensation create pandradha nama enna name pandrom meduration. Okay, it is asking that in a 2 mark also for you. Okay, what is the function of the kidney? That's an important thing. What's the function it is? You look at that in a function. It maintain the fluid and electrolytes balance in our body. Okay, electrolytes means water content maintain பண்ணும் because bloodல இருக்கிற எல்லா fluidsயும் absorb பண்ணிட்டு திருப்பி water content திருப்பி eliminate திருப்பி வந்து suck பண்ணி எடுத்துரும். Okay, so and then electrolyte one dayக்கு வந்து 1200 liters வந்து இது வந்து clean பண்ணுது, but எல்லாத்தையும் eliminate பண்ணுறதுல everyone it is sucked and electrolytesனா you know that some minerals needed minerals வந்து absorb பண்ணும் and regulate the acid base balance of the body. Okay, acid base balance means what it is. So acid oda condition base oda condition body la maintain panudhu, maintains the osmotic pressure and tissues. Okay, so osmotic pressure means that is in our body that is maintain that in a semipermeable membrane. Okay, yeah, so the pressure on the maintain pandrathu tissues la maintain pandrathu and okay ma and it helps blood and pressure blood and tissue it is maintain that in osmotic pressure and you are studied that in osmosis and in the 10th channel. Okay, so then helps to retain the important plasma constituents like glucose and amino acid. Okay ma, glucose and amino acid mari important material recollect பண்ணது. Okay, retain பண்ணுறதுக்கு recollect னா retain, so sorry retain that's a recollect. Okay, பண்ணுறதுக்கு இது help பண்ணுது. Okay அம்மா.